யோ, எங்க தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்துல காட்டுக்கு போய் புளி அடிச்சு குழம்பு வச்சிருக்காங்க. என்னடி சொல்ற? உங்க தாத்தா பாட்டிக்கு அவ்வளவு தைரியமா? ஆமாயா, எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு காடு இருந்துச்சு. அங்க ஒரு பெரிய புளிய மரம் இருந்துச்சு. எங்க தாத்தா கல்லால புளியாம்பழத்தை அடிப்பாராம். எங்க பாட்டி பொறுக்கிட்டு வந்து குழம்பு வைக்குமா. ஏன் மரத்துல ஏறி புளிய உழுக்க வேண்டியதானே? யாராவது பாத்துட்டா என்ன பண்றது? அவளை புளிய மரத்துல ஏத்தி விட்டு புடிச்சு தள்ளி விடுறான். புலி மேல பழிய போட்டலாம். என்னடி முறைக்கிற?